ஹாய் வியூவர்ஸ், இது நம்ம கிஃபாயாடெக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்ஜி டாப் லோட் வாஷிங் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆன் பண்ண உடனே பிஇ எரர் அப்படின்னு சொல்லி வருதுன்னு சொல்லி கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம செக் பண்ணி ஆன் பண்ணி ஒரு தடவை பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், ஆன் பண்ணி ஸ்டார்ட் பட்டன் கொடுத்தாச்சு. ஸ்டார்ட் பட்டன் கொடுத்த உடனே பிஇ எரர் அப்படின்னு சொல்லி வருது. இந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம மறுபடியும் ஒரு தடவை ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஆன் பண்ணி டேரெக்டாக ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்பின்னில் போடுறோம். ஸ்பின்னில் போட்டு ஸ்டார்ட் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்ட் கொடுத்த உடனே பிஇ எரர்னு காட்டுது. இந்த கம்ப்ளைண்ட் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா லோடு அதிகமாகிடுச்சுன்னா அந்த காரணத்தினால கூட இந்த கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரம்முக்குள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும் டப்பு எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், கஸ்டமர் ஹெவி லோட் போட்டு யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா எந்த அளவுக்கு லோடு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு லோடு கம்மியாக போட்டுக்கணும். இப்போ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 7 கேஜி அப்படின்னா 7 கேஜி அப்படின்னா ஒரு 8 துணி அப்படி 10 துணி வரைக்கும் நம்ம போடலாம். அவ்வளோதான் கெப்பாசிட்டி, அதுக்கு மேலே நம்ம போடக்கூடாது. அப்படி உங்களுக்கு கவுண்டிங் தெரியலாட்டி ஆஃப் ட்ரம் வரைக்கும் போடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் சைடில் பேனல் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த 2 ஸ்க்ரூமே ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா பேக் சைடில் 2 ஸ்க்ரூ தான் வரும். எல்லா மாடலுக்குமே இந்த மாதிரி டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ 2 ஸ்க்ரூவை நம்ம லூஸ் பண்ணியாச்சு. லூஸ் பண்ணிவிட்டு பேனல் அப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த ப்ரெஷர் சென்சார் தான். இந்த ப்ரெஷர் சென்சாரை பொறுத்தளவு செக் பண்ண முடியாது. அதனால் இந்த ப்ரெஷர் சென்சாரை நம்ம ரீப்ளேஸ் தான் இப்போ பண்ண போகிறோம். ஏன்னா செக்கிங் ஆப்ஷன் இந்த ப்ரெஷர் சென்சார் பண்ணாலும் ரிட்டன் சேம் கம்ப்ளைண்ட் தான் வரும். அதனால் இதை ரீப்ளேஸ் பண்ணிடலாம். பிஇ எரர் ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா ப்ரெஷர் எரர். அதாவது ஓவர்லோட் ஆகி ப்ரெஷர் இந்த சுவிட்ச் போயிடுச்சுன்னா இது பேர் ப்ரெஷர் சுவிட்ச்னு சொல்லுவாங்க. ப்ரெஷர் சென்சார், இந்த ப்ரெஷர் சென்சார் தான் நம்ம இப்போ ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த சென்சார் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப் கொடுத்துருப்பாங்க. கிளிப் கொடுத்த அந்த கிளிப்பை ப்ரெஸ் பண்ணி தூக்குனிங்கனாலே சென்சார் செப்பரேட்டாக வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டியூப் இதில் கனெக்ட் ஆகிருக்கும். டியூபை ரிமூவ் பண்ணிடுங்க, டேமேஜ் ஆகாமல். இப்போ நம்ம வேறு சென்சார் வச்சுருக்கோம். அந்த சென்சாரை எடுத்து போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த ப்ரெஷர் சென்சார் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக எந்த மாடல்னு சொல்லி மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு பார்சல் சர்வீஸில் போட்டு விட்றோம். இப்போ அந்த டியூப்பை கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ரிங்கை டைட்டாக ப்ரெஸ் பண்ணி பிடிக்கிறதுக்காண்டி தான் அந்த ரிங்கை நம்ம யூஸ் பண்ணுறோம். டியூப் டைட்டாகவே இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, அந்த ரிங்கு போடணுன்னு ஒன்றும் அவசியம். இப்போ நம்ம போட்டாச்சு. ஜாக்கை கனெக்ட் பண்ணிவிட்டு ரிட்டன் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணி ஒரு தடவை செக் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபிக்ஸிங் முடிஞ்சு. இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி ஸ்டார்ட் கொடுக்குறோம் டேரெக்டாகவே. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வாட்டர் மெஜரிங் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ப்ராப்ளம் 100% சால்வ் ஆகிடுச்சு. இன்லைட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் தண்ணி எடுக்கணும். அந்த தண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரம் டப்பு ரொம்ப ஸ்லோவாக சுற்றும். ஒரு 3 டைம் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் ஸ்பீடு ஃபார்வர்டிங்கில் தான் இருக்குது. ஓகே, இப்போ வாட்டர் இன்லைட்டில் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் வேறு எதனாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.